வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு பல்லாங்குழி சேனல். அண்ட் இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டிஷ் செய்ய போகிறோன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஐ லைக் டு தேங்க் ஆல் த கமெண்ட் பண்ணவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, அன்வியூ பண்ணவங்க. பிகாஸ் என்னுடைய டேல்ஸ் ஆஃப் ஹாயா சீரீஸ்க்கு நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் நிறைய வந்துருந்துச்சு. அண்ட் இதே மாதிரி எனக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துட்டுருங்க. அண்ட் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸாக போட்டுடுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த் ட்ரிங்க் இல்லை கசாயம்னு சொல்லிக்கலாம். ஸோ வாங்க போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாதி எலுமிச்சம்பழம் 4 கட் பண்ணிக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 மிளகு, 1 இன்ச் தோல் சீவின இஞ்சி, அப்புறம் நெல்லிக்காய் பாதி, வெல்லம் கொஞ்சோண்டு, 10 துளசி அண்ட் 2 கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் எலுமிச்சம்பழமும் வெல்லத்தையும் தவிர்த்து மற்ற எல்லாத்தையுமே போட்டுட்டு மிக்சியில் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. வேணும்னா கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு பேனில் அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை அப்படியே போட்டுட்டு இதில் 2 கிளாஸாக தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ஓகேங்களா? பாருங்கள், இதுக்கப்புறம் லைட்டாக கொதி வரும். கொதி வரும்போது அந்த எலுமிச்சை பழத்தையும் வெள்ளத்தையும் அதில் ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணிவிட்டு 1/2 மினிட் கழித்து எடுத்துடணும். அண்ட் இதுக்கப்புறம் அந்த தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிட்டிங்கன்னா நம்மளுடைய கஷாயம் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அண்ட் இந்த கஷாயம் இல்லை நான் இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஹனி கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் முக்கியமாக இந்த கஷாயத்தை வெறும் வயிற்றில் தான் காலங்காத்தால் குடிக்கணும். அண்ட் பெரியவங்களாக இருந்தால் இந்த குட்டி கிளாஸ் ஓகே, இல்லை சின்ன பசங்களாக இருக்கிறாங்கன்னா இதை விட இன்னும் குட்டி கிளாஸ் கொடுங்க. அண்ட் இதை டெய்லி கம்பல்சரி குடிக்கவே கூடாது. நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தாராளமாக குடிக்கலாம். கோல்டு ஆர் ஃபீவர் அண்ட் இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு இது வெரி பெஸ்ட் ஜூஸ். அண்ட் கண்டிப்பாக இந்த டிஷ் செஞ்சுட்டு எப்படி வந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த டிஷ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு ஹிட் த பெல் ஐகான். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சூப்பர் அண்ட் எக்ஸைட்டடான டிஷ்ஷஸோட நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until take care, see you, bye.